Bhakti Sadhachar. Bhakti Shastri. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Okay. Hare Krishna. Next week in the regular 5 p.m. class. 5 p.m. nadakum. Tarni Mataji will be taking back. Maybe she'll be starting with avatars. Inneyoda in the handbook idu vandu inneyoda mudiyum. We'll complete this. Okay. I think Mataji வந்து ரெஸ்பெக்ட் வைஷ்ணவா சொசைட்டி அது வரைக்கும் பண்ணேன்னு சொன்னாங்க இல்லையா? வர்ணாசிரமம் ஷோ ரெஸ்பெக்ட் இதெல்லாம் பண்ணிட்டாங்களா? லாஸ்ட் வீக் இவங்க எடுத்தாங்க சுகன்யா மாதாஜி. லாஸ்ட் வீக் யார் இருந்தீங்களோ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். எடுத்துட்டாங்க மாதாஜி. அதை எடுத்துட்டாங்க மாதாஜி. இது ரெஸ்பெக்ட் இன் வர்ணாசிரமா முடிச்சிட்டாங்களா மாதாஜி? முடிச்சிட்டாங்க மாதாஜி. ஓகே ஓகே. இதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ மரியாதை இதுவும் முடிச்சிட்டாங்களா? ஓகே. இது வைஷ்ணவ அபராதா. வைஷ்ணவ அபராதா கூட முடிச்சிட்டாங்க. அதுதான் நினைக்கிறேன். ஐ திங்க் வைஷ்ணவ அபராதால இருந்து பண்ணலாமா நம்ம? ஓகே. So that we will be able to இன்னைக்கு இந்த இதுவே வந்து முடிஞ்சிடும். ரிசல்ட்ஸ் ஆஃப் வைஷ்ணவா. நம்ம ஆல்ரெடி 10 அபராதஸ் கூட நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? 10 offenses கூட நம்ம வந்து படிச்சிருக்கோம். offenses ஒரு நிமிஷம். 10 offenses இல்ல இருக்கு. ஸ்ரத்தாவன் பிபிடில தான் இருக்கு. இல்லையா? 10 அபராதங்கள். ஓகே, நம்ம இப்போ செஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ நாம பிரபுபாத பிரணத்தியோட நம்ம இன்னைக்கு இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம ஓம் விஷ்ணு பதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे
पाश्चाताय देशधारिणे नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चाताय देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपादा जय प्रभुपादा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरे कृष्णा எல்லாருக்கும் ஸோ இப்போ நாம பார்க்க போறது வைஷ்ணவ அபராதங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த 10 அபராதங்கள் என்ன என்பதை படிச்சுட்டு நம்ம அந்த அந்த பிடிஎஃப்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கறத போய் பார்க்கலாம் இல்லையா. இந்த 10 அபராதங்கள் நீங்க காலையில மங்களாரத்தி இத பாத்தீங்கன்னாக்க லாஸ்ட்ல முடிக்கிறது இந்த 10 அபராதங்களோட தான் முடிப்பாங்க இல்லையா. To blaspheme the devotees who have dedicated their lives for propagating the holy name of the Lord. அதாவது யாரையாவது நிந்திக்கிறது, blaspheme-னா நிந்திக்கிறது இல்லையா, அவங்கள திட்டுறது. ஸோ அதாவது பக்தர்களை எந்த மாதிரியான பக்தர்கள் என்றால் தங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமே பகவானின் திருநாமங்களையும் அவருடைய புகழங்களையும் பரப்புவதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த அத்தகைய பக்தர்களை நாம அவதூறு கூறுவது, அது ஒன் ஆஃப் ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ். அது ரெண்டாவது, டு கன்சிடர் த நேம்ஸ் ஆஃப் டெமிகாட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்க தேவர்களும் பகவானும் சமமாகவோ இல்லை பகவானுக்கு மேலே என்று நினைக்கிறது இல்லையா. நாம் இது வரைக்குமே பகவத்கீதையிலும் படிச்சிருக்கோம், பாகவதத்திலையுமே டீட்டெயிலா பார்த்துட்டே இருக்கோம். அனாதி காலத்திலிருந்து நம்ம அதாவது எம்பெருமான் தான் இருக்கார் அப்படிங்கிறதையும் அவரிடமிருந்துதான் இந்த
பரா மற்றும் அபரா பிரகிருதிகள் எல்லாம் தோன்றியது அப்படிங்கிறதையும் வந்து நாம படிச்சுட்டே வரும். தேவர்கள் எல்லாம் அவர்தான் படைத்தார், முதல்ல படைத்ததே பிரம்மரை தான் என்பதை எல்லாம் நாம படிச்சுட்டே வரும். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவரை வந்து நாம வந்து அவரை படைத்தவர்களோடு நம்ம சமமாகவோ இல்லை அவர்கள் எல்லாம் பகவானுக்கு மேற்பட்டவர்களோ என்று நாம என்றைக்குமே வந்து கருதக்கூடாது. அது அவ்வாறு கருதினால் அது வந்து இட் இஸ் ஆல்சோ ஏ அபராதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. டு டிஸ்ஒபே த ஆர்டர்ஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். நமக்கு ஒரு குரு, இப்ப நிறைய பேர் நீங்க எல்லாம் இது ஷெல்டர் ஃபார்ம் கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி வந்து இனிஷியேஷன் எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குரு பரம்பரையில போய் நாம வந்து சேர்ந்தோம் என்றால் அந்த குரு என்ன சொல்றாரோ அதை வந்து ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு நம்ம வரணும். சோ அவர் வந்து உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவர். அதனால வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பிளஸ் அவர் குரு கிட்ட இருந்து கத்துண்டு அவர் அந்த பரம்பரை வாயிலாக எடுத்துட்டு வரும் பொழுது தட் இஸ் த ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் இல்லையா? சோ அதுல நம்ம வந்து எதுவுமே வந்து யோசிக்க வேண்டிய நிலையே கிடையாது. ஸோ வி கேன் பிளைண்ட்லி ஃபாலோ. புரிஞ்சுண்டு நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கொள்ள வேண்டும். ஸோ அவ்வாறு இல்லாம ஒரு குரு சொல்றாருன்னா அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம நடக்கிறது வந்து ஒரு அபராதம். டு blaspheme the Vedic scriptures or scriptures in pursuance to the Vedic versions. அதாவது வேதங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தவறாக தான் உபயோகப்படுத்துகின்றோம் இல்லையா? வேதங்கள் 95% ஆஃப் வேதாஸ் வந்து நம்ம வந்து பலநோக்கு செயல்களுக்காக உபயோகப்படுத்துகின்றோம். சோ இந்த வேதங்களை எல்லாம் நாம் நிந்திக்க கூடாது இல்லையா? வேதங்கள் இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பரம்பரை வாயிலாக நம்ம கேட்டுக்கொண்டு வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து நம்ம அதை வந்து வேதங்களை வந்து நிந்திக்க கூடாது. ஸோ அதனுடைய அதாவது ஹவு ஆக்சுவலி வேதாஸ் கிரியேட்டட் இதெல்லாம் நம்பிக்கையற்ற நிலையில் இருப்பவர்களுடைய அந்த வெளிப்பாடு தான் வந்து இந்த நிந்தனைகள் எல்லாமே வரும். டு கன்சிடர் த க்ளோரிஸ் ஆஃப் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா டு பி அன் இமேஜினேஷன், அதாவது கற்பனையாக கருதுவது. இப்போ மகாமந்திர ஜபத்தை செய்வதால் நமக்கு என்ன நன்மைகள் என்பதை எல்லாம் 6வது அத்தியாயத்துல வந்து சில பிரபலங்களுடைய வாழ்க்கை நிலை எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா அது எல்லாமே வந்து ஒரு இமேஜினேஷனா நினைக்கிறது, கற்பனை என்று நாம கருதக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய ரியலைசேஷன், அவர்களுடைய உணர்தலை தான் அங்க அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதை நாம் என்றைக்குமே கற்பனையாக கருதக்கூடாது. அப்படின்னு நம்பிக்கையற்ற தன்மை இருக்கும் பொழுதுதான் நாம் அந்த நிலையை நாம நினைப்போம் இல்லையா? அதுவும் வந்து ஒரு அபராதமாக கருதுகின்றது. அப்படின்னா என்ன ஓட்டத்தில் கூட நாம வந்து தவறுதலாக நினைக்க கூடாது. ஒரு பக்தனை வந்து நாம வந்து தவறுதலாக நினைத்தால் அதுவும் நமக்கு வந்து பாவம் வந்துதான் சேரும் இல்லையா? டு கிவ் சம் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் ஃபார் த ஹோலி நேம் ஆஃப் த லார்ட். நம்மளுடைய கற்பனைக்கேற்றவாறு பகவானுடைய நாமங்களுக்கு விளக்க உரைகள் கொடுப்பது இல்லையா? அதாவது இப்போ இந்த செகண்ட் அஃபென்ஸ்லயே பாத்தீங்கன்னாக்கா ஸோ வில் பி கம்பேரிங் இல்லையா? எல்லாரும் ஒண்ணுதான் அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பேசுகின்றோம் இல்லையா? அது தவறு. வி நோ த அத்தாரிட்டி வைஸ் இல்லையா? எங்கிருந்து தோற்றம் வந்தது என்பதை எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகும் வந்து நாம வந்து நம்மளுடைய கற்பனைக்கேற்றவாறு வந்து அந்த கருத்துக்களை வந்து நாம பகிரக்கூடாது. அது வந்து ஒன் ஆஃப் த அஃபென்ஸ் ஆக்சுவலி. டு கமிட் சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆன் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஹோலி நேம். ஸோ அதாவது பாவத்தை செய்து பிராயச்சித்தத்திற்காக நாம வந்து இந்த மந்திர ஜபத்தை செய்வது என்பது தவறான ஒன்று. ஸோ இதுக்குதான் வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளா வந்து நம்ம வி ஆல்வேஸ் டெல், நம்ம பிரபுபாதர் கூட வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு இல்லையா? அதாவது கிறிஸ்டியன்ல வந்து இப்படிதான் ஃபாலோ பண்றாங்க. அதாவது வீக்கெல்லாம் ப்ராப்ளம் இருந்தாலும், வீக்கெல்லாம் நம்ம தவற இழுத்தாலும் வீக்கெண்ட்ல போய் நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம் இல்லையா? அது தவறு. அந்த மாதிரியான நிலையை தான் நாம் இங்கேயும் உபயோகப்படுத்தக்கூடாது என்ற கம்பேரிஷனுக்காக சொல்லப்படுவது. சோ நாம ஜபம் செய்வதால் நம்ம வந்து பாவங்களிலிருந்து விலக்கப்படுகின்றோம் என்ற அந்த கருத்துனால ஒரு 4 பாவத்தை செய்து இன்னொரு 10 ரவுண்ட் எக்ஸ்ட்ரா மகாமந்திர ஜபத்தை செஞ்சா நம்மளுடைய பாவம் எல்லாம் போயிடும்னு நாம நினைக்க கூடாது. தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த அபராதா அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. டு கன்சிடர் த சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ணா as one of the auspicious ritualistic activities which are offered to the in the Vedas as a fruitive activities இல்லையா? சோ பலநோக்கு, மகாமந்திர ஜபம் செய்தா எதையாவது ஒரு குறிக்கோளோட வச்சுட்டு எனக்கு இந்த வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜபம் செய்யறது இல்லையா? சோ பலனை எதிர்பார்த்து நாம ஜபங்களை செய்யக்கூடாது. கர்மகாண்டா மோட்ல நம்ம வந்து பக்தி எப்பொழுதுமே செய்யக்கூடாது. அவ்வாறு செய்யும் பொழுது அந்த பலன்களுடைய விளைவுகள் எல்லாம்
நமக்கு பந்தப்பட்டு விடுகின்றன. மீண்டும் நாம வந்து இங்க கட்டுண்ட ஆத்மாவாகவே நாம திரும்பி வந்துட்டே இருப்போம். எப்ப நாம பக்தியில வந்து எதிர்பார்ப்போடு செய்கின்றோமோ அந்த பக்தி செய்யக்கூடிய முறையினுடைய புண்ணியமும் பாவமும் எல்லாமே நம்மளோட தான் ஊட்டிட்டு இருக்கும். சோ புண்ணியங்கள் இருந்தாலும் நாம அதை அனுபவிக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்துல வரணும், பாவம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம வரணும். இந்த 2 இருமைகளையும் இந்த பேலன்ஸையும் நம்ம கிளியர் பண்ணா மட்டும்தான் நம்மளால வந்து பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும். டு இன்ஸ்ட்ரக்ட் எ ஃபெய்த்லெஸ் பர்சன் அபவுட் த க்ளோரிஸ் ஆஃப் த ஹோலி நேம். ஸோ பக்தி அற்றவர்களிடத்துல போயிட்டு நீங்க வந்து மகாமந்திர ஜபத்தை பற்றியும் அதனுடைய மகிமை பற்றி சொன்னா அவங்களுக்கு கண்டிப்பா புரியுமா? புரியவே புரியாது. தட் மீன்ஸ் அவங்க அதை புரிந்து கொள்ளாமல் அதனால அவங்க ஏளனம் செய்யறது இதெல்லாமே நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா? சோ அத்தகைய செயலை நாம வந்து செய்யக்கூடாது. ஈவன் பகவத்கீதையில வந்து லாஸ்ட் 18th சாப்டர் லாஸ்ட் ஃபியூ ஸ்லோகாஸ்ல 4 விதமானவர்களுக்கு வந்து இந்த ரகசிய ஞானத்தை எடுத்துரைக்கப்படக்கூடாதுன்னு பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா? பக்தி செய்யாதவர்களும் பக்தி அற்றவர்களுக்கும் பொறாமை கொண்டவர்களுக்கும் என்றெல்லாம் அந்த விளக்க உரையில கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சோ இந்த மாதிரி நம்பிக்கையற்றவர்களிடத்துல போயிட்டு நீங்க பக்தியை பற்றி பேசுனீங்கன்னா அது வந்து உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட், அவங்களுக்கும் புரிதல் இருக்காது. புரியாததுனால அவங்களுடைய கற்பனையால வந்து அதை வந்து ஏளனமும் செய்யலாம், அதை கண்டு நீங்க வருத்தமும் படலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு செயலை நாம கண்டிப்பாக தவிர்க்கணும். ஸோ ஒன் வே யூ ஆர் ஆக்சுவலி ஒரு அஃபென்ஸுக்காக நம்ம அவங்கள வந்து தயார்படுத்திடுறோம் இல்லையா? அது ஒரு பாவம் ஆகின்றது. அதனால வந்து பக்தியற்றவர்களை நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த மகாமந்திர மகிமையை பற்றி சொல்லவே கூடாது. So not to have a complete faith in chanting holy name and to maintain material attachments even after understanding so many instructions on this matter. இப்ப இத்தனை வரைக்குமே நம்ம வந்து மகாமந்திர ஜபத்தை பற்றி பேசணும், பகவானுடைய நாமங்களை பற்றி எல்லாம் சொல்லிண்டே வரோம். சோ இதனுடைய மகிமை எல்லாம் உணர்ந்து கூட மீண்டும் வந்து நாம வந்து பௌதீக நோக்கத்தோடையே இந்த மகாமந்திர ஜபத்தை நாம செய்தோம் என்றால் it is also an offense to be an inattentive while chanting. அதாவது மகாமந்திரத்தை சொல்லிட்டு எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறது, யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறது, இந்த பக்கம் மந்திரம் சொல்றது அங்க பேசுறது, இது எல்லாவற்றையுமே நாம கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். So every devotee who claims to be Vaishnava must guard against the offenses in order to quickly achieve the desired success. எதை அச்சீவ் பண்ணணும்? நம்ம கிருஷ்ண பிரேமையை வந்து அச்சீவ் பண்ணணும் இல்லையா? அதற்காக நாம வந்து செய்ய வேண்டியது என்னன்னா, நம்ம வந்து ஸ்ரத்தையோட நம்ம வந்து நம்ம காதுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி மகாமந்திரத்தை ஜபிக்க வேண்டும். எவ்வாறு ஜபிக்க வேண்டும்? பகவானை நம்ம ஹிருதயத்துல நிறுத்தி, அதாவது அவருடைய நினைவுகளை நம்ம அவர் மேல் அந்த நினைவுகளோட நம்ம அந்த தாட் ப்ராசஸோட வந்து ஜபத்தை எடுத்த உடனே அவருடைய உருவம் நம்ம மனசுல பதியாது இல்லையா? சோ பழக பழக we will be able to நம்ம ஹிருதயத்துல பகவானுடைய ரூபத்தை காணக்கூடிய அந்த பக்குவ நிலை நமக்கு வரும். அப்ப அது பிரம்ம நிலையை நம்ம அடைய பெறும் பொழுது, சோ அவ்வாறு பக்தியில நம்ம நிலை பெறும் பொழுது மட்டும்தான் அந்த நிலையை அடைய முடியும். ஒரே நாள்ல எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. சோ இப்ப வைஷ்ணவ அபராதங்களுடைய இது வந்து சம்மரி ஒரு வாட்டி பார்த்தோம் நம்ம. சோ அப்பா என்றால் அகெயின்ஸ்ட், அதாவது எதிர்மறை என்று பொருள் ஆக்சுவலி இல்லையா? ஆப்போசிட்டா நம்ம வந்து அகெயின்ஸ்டா பேசுறது இல்லையா? ஆராதா மீன்ஸ் வர்ஷிப், அதாவது நம்ம வந்து பக்தி செய்யக்கூடிய செயலுக்கு வந்து அபராதங்கள் என்ன, அதாவது அகெயின்ஸ்டா போகக்கூடிய ஆக்ஷன்ஸ் பத்தி தான் நாம இங்க பேச போகின்றோம். சோ வைஷ்ணவ அபராதங்கள் எத்தனை விதம் இருக்கின்றது என்பதை பார்ப்போம். டஸ் நாட் எக்ஸ்பிரஸ் ஜாய் இன் சீயிங் எ வைஷ்ணவா. சோ நாம ஒரு டிவோட்டியை பாக்குறோம், இன்னொரு டிவோட்டி வராங்க. சோ அந்த டிவோட்டியை பார்த்த பிறகு நம்ம வந்து we should always share அந்த லவ் இல்லையா? ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ஷேர். எல்லார்கிட்டையுமே நம்ம வந்து அன்போடு இருக்கிறதுக்கு நாம பழகணும். எந்த ஒரு வித்தியாசத்தையுமே வந்து வச்சுக்கூடாது. ஈவன் தோ ஒரு மனிதருடைய சுபாவம் வெவ்வேறு நிலையில் இருக்கலாம். ஸோ நாம் எல்லாரும் ஒன்றாக ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்கலாம். ஒருத்தர் செய்யக்கூடிய செயல் இன்னொருத்தருக்கு வந்து பிடிக்காம கூட போயிருக்கலாம். ஸோ அது தவறாக கூட இருக்கலாம். ஸோ அதை சுட்டி காட்டவும் முடியாத நிலையில் நாம் இருப்போம் இல்லையா? அதையே நினைச்சிட்டு அவங்களுடைய சுபாவத்தை நாம வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு அவங்க பார்த்தாக்க நம்ம அவங்க கிட்ட வந்து முகத்தை தூக்கிட்டு தெரியக்கூடாது. தட் இஸ் ஆல்சோ அன் அஃபென்ஸ் ஆக்சுவலி. அப்படின்னா பேசிக்கலி நம்ம வந்து எந்த பேத பாவத்தையுமே வந்து காட்டக்கூடாது. ஸோ எல்லாருமே வந்து பக்தர்கள் இல்லையா? அப்போ வந்து ஒரு போல நடத்தக்கூடிய அந்த பக்குவ நிலை நமக்கு வரணும். ஸோ நம்ம டஸ் நாட் எக்ஸ்பிரஸ் ஜாய், அதாவது நம்ம முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தா தட் மீன்ஸ் யூ டோன்ட் லைக் எ பர்சன் இல்லையா?
ஒரு வைஷ்ணவரை வந்து நமக்கு பிடிக்காம நாம ஒரு வைஷ்ணவராக இருந்து இன்னொரு வைஷ்ணவர்கிட்ட நம்ம வந்து ஏதோ ஒரு மனஸ்தாபத்துல பிடிக்காம போகும்பொழுது அதை நம்ம கண்டிப்பா அந்த முக பாவத்துல வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண கூடாது. அது ரொம்ப தவறு. ஸோ நாட் ஆஃபர் ஒபேசன்சஸ் டு எ வைஷ்ணவா. ஒரு வைஷ்ணவர் பார்த்தா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே சொல்லணும். வி ஷுட் ஆஃபர் த ஒபேசன்சஸ் இல்லையா. ஸோ ஏன்னா பகவானை நாம அவர் மூலியமும் பார்க்கின்றோம் இல்லையா, ஹிருதயத்துல அவங்க இதயத்திலயுமே பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார். தட் இஸ் த ரெஸ்பெக்ட் யூ ஆர் ஷோயிங் டு த பரமாத்மா. ஸோ அதனால வைஷ்ணவனுடைய ரூபத்துல வந்து நாம வந்து we are seeing that. So ஹரே ஹேட் எ வைஷ்ணவா, வெறுக்கிறது. ஹலோ அதிகமா கிளாஸ்ல இருக்கேம்மா, கிளாஸ்ல இருக்கமா. ஸோ ஹேட் எ வைஷ்ணவா அதாவது வெறுக்கிறது. யூ ஷுட் நாட் ஹேட் எ வைஷ்ணவா. ஆக்சுவலி பிளாஸ்மேவே வைஷ்ணவா. ஸோ ஒருத்தரை வந்து ஒரு வைஷ்ணவரை அவதூறு கூறுதல், இதுவும் வந்து வைஷ்ணவ அபராதம். பிகம் ஆங்கிரி அப்பான் பீட் ஆர் கில் எ வைஷ்ணவா. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரீம் கேஸ் இல்லையா, கோபம் வர்றது, அதுக்கப்புறம் அடிக்கிறது, கொல்றது, இந்த மாதிரியான எல்லாமே அபராதங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஹந்தி நிந்ததி வைத்வேஷ்டி வைஷ்ணவன் நாபி நந்ததி ஹிருதயா தே யாதி நா ஹர்ஷம் தர்ஷனே பதனானி சத். அதாவது சத் என்றால் உண்மை இல்லையா. So whoever kills or blasphemes a Vaishnava, whoever is envious for Ramai, of a Vaishnava, or angry with him, or whoever does not offer obeisances or feel joy upon, or does not feel joy upon seeing him, அவரை பார்த்தோடனே நமக்கு புன்னகை வராது இல்லையா, certainly falls into the hellish condition. நரகத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள். அதாவது நரகம் போன்ற நிலையை வந்து அவர்கள் வந்து அனுபவிப்பார்கள். அந்த கண்டிஷன்ல தான் இருப்பாங்கன்றத வந்து ஸ்கந்த புராணத்துல வந்து ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத மத்திய லீலைய வந்து 15.26 அந்த விளக்க உரையில வந்து ஸ்கந்த புராண ரெஃபரன்ஸை வந்து இந்த சரிதாமிரதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்ம பிரபுபாதா எழுதியிருக்கக்கூடிய புக்ல மத்திய லீலையில இருக்கு. அதாவது சைத்தன்ய சரிதாமிரதம் 3 இருக்கு. அதாவது ஆதி லீலா, மத்திய லீலா மற்றும் அந்திய லீலா. இந்த மத்திய லீலையில வந்து 15.261 ஸ்லோகத்துல வந்து அந்த விளக்க உரையில ஸ்கந்த புராண ரெஃபரன்ஸ்ல இந்த ஸ்லோகம் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ இது ஸ்கந்த புராண ரெஃபரன்ஸ். ஸோ பிளாஸ்மே ஆஃப் வைஷ்ணவா அதாவது அவதூறு கூறுதல் இல்லையா, அதாவது எதன் அடிப்படையில் பிறப்பு, அப்புறம் ப்ரீவியஸ் சின்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீவியஸ் சின்ஸ் ஆர் ஃபால்ஸ் இன் திஸ் premeditated accidental act of sin. அடுத்து வந்து present traces of previous sinful activities. அதாவது இந்த மாதிரி அவதூறுங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து சில காரணங்கள், ஸோ எதன் அடிப்படையில் இப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டு வரும்போது பிறப்பால இல்லைன்னா பூர்வ ஜென்ம கர்மத்தால, அதாவது இந்த ஜென்மத்தினுடைய தவறுகளால, அதுக்கப்புறம் ப்ரீமெடிடேட்டட் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிடென்டல் ஆக்ட் ஆஃப் சின், சடனா நம்ம வந்து ரைஸ் ஆகி நம்மளே அறியாம செய்யக்கூடிய தவறுகள் இல்லையா. பிரசன்ட் ட்ரேசஸ் ஆஃப் ப்ரீவியஸ் சின்ஃபுல் ஆக்டிவிட்டி, இப்போ நிகழ்காலத்துல நம்ம முந்தைய இப்போ அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய பாவத்தினால வந்து செயல்படக்கூடிய அந்த ஆக்ஷன்ஸ் இல்லையா, ஃபால்ஸ் ஆல்மோஸ்ட் ரெக்டிஃபை. ஸோ இது ஹரிநாம சிந்தாமணியில வந்து ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் அவர்கள் சாப்டர் பிளாஸ்மே ஆஃப் வைஷ்ணவாஸ்கில வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ ஹியரிங் பிளாஸ்மே ஆஃப் வைஷ்ணவா அதாவது வைஷ்ணவனுடைய அவனுடைய அவதூறுகள் கேட்பதால், நிந்தம் பகவத ஸ்ருண்வம்ஸ்தத் பர்ஷய ஜானஷ்யவா ததோ நாப்பைத்தி யாஷோ அபியதா அதஹ சுக்ரிதா சுயுதஹ. அதாவது பாத்தீங்கன்னா இதுல ஸ்ரீமத் பாகவதம் 10வது கேண்டோல இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை தான் இங்க ரெஃபரன்ஸா கொடுத்திருக்காங்க. Anyone who fails to immediately leave the place where he hears the criticism of Supreme Lord or his faithful devotees will certainly fall down bereft of the. அதாவது ஒரு வைஷ்ணவரை வந்து நிந்திக்கும் பொழுது, ஸோ இது 3 விதமான நிலைகள் நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல கூட நம்ம இந்த பார்ட் வருது. ஸோ ஒரு வைஷ்ணவர் இன்னொரு வைஷ்ணவரா ஏதோ ஒண்ணு, ஒரு வைஷ்ணவரை யார் வேண்டும், மேபி வைஷ்ணவா ஆல்சோ ஆர் நார்மலான மனிதரா கூட இருக்கலாம். ஸோ அவரை வந்து அவதூறு பேசுறதை வந்து கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. நம்ம ஒன்று அவங்களுடைய அவதூறை வந்து
கிளியர் பண்ணக்கூடிய ஞானமாவது நமக்கு இருக்கணும், ஓவர் ரூல் பண்ணி. தட் இஸ் ஃபர்ஸ்ட். இது வந்து உத்தம அதிகாரி லெவல்ல இருக்கிறவங்களாலதான் செய்ய முடியும். ரெண்டாவது, நம்மளால அது செய்ய முடியலையா, அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த இடத்துலயே வந்து யூ ஷுட் கிவ் அப் யுவர் லைஃப். நம்முடைய பிராணனையாவது நம்ம விடணும். அதுவும் முடியாதா, அட்லீஸ்ட் அந்த இடத்தை விட்டாவது நம்ம போயிடணும். சோ இந்த 3 நிலைகளை பற்றி நம்ம ஆதிநிலையில வந்து அதே மேல சொன்ன அதே மாதிரிதான் கீழே வந்து இந்த 3 விதமான செயல்பாடுகளை நம்ம கண்டிப்பா செய்யணும். எது ஃபீசிபிளோ அதை நம்ம செய்யணும். சோ யார் ஒருவர் who fails to leave immediately, அந்த இடத்தை விட்டு செல்லாம இருக்காங்களோ, when he hears criticism, அதாவது அவதூறு பேசுறத வந்து பகவானை பற்றியோ அவருடைய பக்தர்களை பற்றியோ அவதூறு பேசுவதை கேட்டுக்கொண்டு அதே இடத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்க அதே இடத்துல இல்லாம கிளம்பி போகாம இருக்காங்களோ, அப்படிப்பட்டவர்கள் வந்து தவறி கீழே விடுவார்கள். அதாவது ஃபாலபிள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அதாவது மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துக்கே அவர்கள் திரும்பி வருவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய புண்ணியங்கள் எல்லாமே, தர்ம காரியங்கள் எல்லாமே வந்து bereft, அதாவது எல்லாமே இந்த பாவ செயலால் வந்து அது அழிந்து விடும். ஆக்சுவலி இட் வில் நாட் பி தேர். அந்த அக்கௌண்ட் பேலன்ஸே இருக்காது. புண்ணியங்கள் எல்லாம் அவங்களது கரைந்து விடும், bereft, அதாவது கரைந்து போகும். சோ ஒருவருடைய புண்ணியங்கள் கரைந்து போனால் என்ன ஆகும், மீண்டும் வந்து நம்ம வந்து அதாவது இது வந்து பாவ காரியம். அதனால பாவமும் வந்து மேல் நோக்கி செல்லும் பொழுது மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல நாம பிறவி எடுக்க வேண்டியதாகின்றது. பாகவதத்துல இது சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே ரெஃபரன்ஸ் வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்துல மீண்டும் வந்து ஆதிலீலையில வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன் ஷுட் நாட் டாலரேட், பொறுக்க கூடாது கோபம். வைஷ்ணவன் வந்து அவனுடைய பொறுமை வந்து புல்லை விட அதாவது புல்லு கூட வந்து மென்மையா இருக்கணும். அந்த புல்லு எப்படி நம்ம அதை மேல மிதிச்சுதான் நடக்கிறோம். அது நம்ம அதை மிதிச்சாலும் மீண்டும் நம்ம அடி எடுத்து வச்ச பிறகு அது வந்து நிலைத்து ஸ்ட்ரெயிட்டா தான் நிற்கும் இல்லையா. சோ நம்ம மிதிச்சிட்டுமேன்னு சொல்லிட்டு அது எப்பவுமே அது ஃபீல் ஆகிறது கிடையாது. சோ அந்த அளவுக்கு டாலரன்ஸா இருக்கவன் தான் வைஷ்ணவன். சோ அப்படி ஒரு பொறுமையா இருக்கக்கூடிய ஒரு வைஷ்ணவன் இன்னொரு வைஷ்ணவனை வந்து யாராவது அவதூறு பேசும் பொழுது பொறுத்து கொள்ளக்கூடாது. இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம ஜகாய் மதாய் கதையை வேணா எடுத்துக்கலாம் இல்லையா. ஜகாய் மதாய் வந்து நித்யானந்த பிரபுஜியை வந்து அடிக்கிறதுக்கு கூட அவங்க தயாராயிட்டாங்க, அடிச்சாங்க, ரத்தம் வர மாதிரி. அப்போ சைத்தன்ய மகாபிரபு வந்து அவ்வளவு பொறுமைசாலி. ஆனா அங்கே நித்யானந்தத்திற்கு அந்த மாதிரி ஆயிடுத்தனோடனே அவங்கள கொல்லணும்னே எழுந்து வந்துட்டாராம். சோ அந்த மாதிரி அப்படி இருக்கணும். கோபம் என்பது வைஷ்ணவனுக்கு வந்து அவதூறுகள் பேசுவதை கண்டிப்பாக அவர்கள் அதை வந்து நிறுத்த வைக்கணும். அதுதான் அவங்களுடைய கொள்கையே. So you should immediately take one of the 3 actions. 3 ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. 1, you should stop them. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்துற அளவுக்கு நம்ம கிட்ட ஒரு பேச்சு திறமையாவது இருந்து நாம அந்த ஞானம் கலந்ததோட கிளாரிபிகேஷன் கொடுக்கணும். சோ அது வந்து ஒரு உத்தம அதிகாரி நிலையில இருக்கிறவங்களால முடியும். சோ நாம உத்தம அதிகாரி கிடையாது, ஒரு சாதாரண பக்தன் என்றாலும் அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து we should give up our life on the spot. அங்கேயே நின்றுட்டு இருந்தா கூட நின்றுண்டே பிராணன் போகக்கூடிய அந்த நிலைக்கு நாம செல்லணும் இல்லையா. அட்லீஸ்ட் அந்த இடத்தை விட்டாவது நம்ம வந்து எதையும் செய்ய முடியாது, நமக்கு பிராணனையும் விட முடியாது, அவங்கள ரட்சிக்கவும் முடியாதுன்ற சுச்சுவேஷன்ல அந்த இடத்தை விட்டாவது நாம அகன்று சென்று விட வேண்டும். இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ரிசல்ட்ஸ் ஆஃப் வைஷ்ணவ அபராதா, அதாவது விளைவுகள், அபராதங்களால் வரக்கூடிய விளைவுகள். சோ நிதந்தம் குருவந்தி நா முதா யா மூதா வைஷ்ணவனம் மகாத்மனன் பதந்தி பித்ரிபீஹி ஷர்தம் மகா ரௌரவ சமிக்ஞிதே. அதாவது யார் ஒருவர் whoever blasphemes Vaishnavas fall down to the hell known as மகாருருவா. இந்த இடத்துல வந்து இது ஒரு நரகமான நிலை, அந்த இடத்துல வந்து தவறி விழுவார்கள் என்ற ரெஃபரன்ஸ் வந்து ஸ்கந்த புராணத்துல இருந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அக்கம்பைன்ட் பை his forefathers, அதாவது அவனுடைய முந்தைய பரம்பரையில் இருந்த தாத்தா பாட்டன்மார்கள், அந்த பரம்பரையோட சேர்ந்து, அதாவது ஒரு பரம்பரையே நம்ம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் எல்லாமே எத்தனையோ தலைமுறைங்களை வந்து அந்த கரை சேர்க்கின்றதுன்னு சில இடத்துல நம்ம படிப்போம் இல்லையா. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ராத்தம் செய்வதால கூட நம்ம வந்து எத்தனையோ தலைமுறையில இருக்கக்கூடிய நம்ம 5 தலைமுறை 4 அந்த மாதிரி வந்து ஃபாதர்ஸ் 4 ஃபாதர்ஸ் எல்லாருமே ரட்சிக்கிறாங்க. ஒரு குடும்பத்துல 4 அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா அதுல இருக்க ஒரு பிள்ளை கொடுக்கக்கூடிய ஸ்ராத்தம் இறந்த அத்தனை பேருமே அந்த 4 ஃபேமிலிஸ்ல வந்து போய் சேரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி
சோ ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது நம்மளுடைய மூதாதையர்களும் ரட்சிக்கப்படுகிறார்கள். அதே நாம வந்து இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும் பொழுது அவர்களும் அதுல இருந்து தவறி விழுகின்றார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்மள மாத்திரம் இம்பாக்ட் கிடையாது, நம்மளுடைய மூதாதையர்களுக்கும் இது ப்ராப்ளம் வரும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஷௌராஷி சஹஸ்ர யம யாதானி பிரத்யக்ஷேயா புனக புனககாரி புஞ்சே வைஷ்ணவ நிந்தகே. நிந்தகே அதாவது நிந்திக்கிறது இல்லையா? சோ நிந்தகே அதாவது வைஷ்ணவர்களை நாம வந்து அவதூறு இழைப்பதால் ரிப்பீட்டட்லி அவர் என்ன ஆகுறாங்க, அவங்க வந்து they will suffer 84,000 punishments awarded by யமராஜா. 84,000 விதமான அதாவது அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்ஸ், அதாவது தண்டனை என்பது அவர்கள் வந்து வெவ்வேறு விதமான தண்டனைகளை அவர்கள் வந்து அனுபவிப்பார்கள். யாரால் இந்த தண்டனை வழங்கப்படும்? யமராஜனால் வழங்கப்படும். இது சைத்தன்ய பாகவதத்துல வந்து அந்திய காண்டத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. யதி வைஷ்ணவா அபராதா உதேஹாட்டி ஹாட்டி மதா உபாதேவா சிந்தே தராசுகி யாய பாத்ததா. அதாவது இஃப் வைஷ்ணவா கமிட்ஸ் an offense at the feet of வைஷ்ணவா, ஒரு வைஷ்ணவர் இன்னொரு வைஷ்ணவருடைய பாதங்களில் அதாவது அபராதங்கள் இழைத்தால், while cultivating the creeper of devotional service in the material world, அதாவது கிரீப்பர்னா கொடி இல்லையா, பக்தி என்னும் அந்த கொடியை வந்து இந்த பௌதீக உலகத்தில் அவர் வந்து நட்டு அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மேல் மேலும் முன்னேறி சென்று அது வளருது. எவ்வாறு ஒரு கொடி வளர்கின்றதோ அதே மாதிரிதான் அவருடைய பக்தி சேவையும் வளர்ந்து கொண்டே செல்கின்றது இல்லையா. His offense is compared to a mad elephant, அதாவது மடம் பிடித்த யானைக்கு அதனுடைய செயலுக்கு வந்து ஒப்பாகின்றது. சோ ஒரு மதம் பிடித்த யானை அப்பதான் வந்து நல்லா குளிச்சு கிளீனா வந்திருந்தாலும் அதுக்கு மதம் ஏறிடுச்சுனாக்கா போய் மண்ணெல்லாம் தூக்கி தன் மேலேயே போட்டுக்கும் இல்லையா. சோ இட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் இது வரைக்கும் குளிச்சு நீட்டா வந்ததுனுடைய அந்த பர்பஸே வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரிதான் இத்தனை நாட்கள் நாம செய்த பக்தி சேவையும் வந்து அது வந்து வீணான செயலாகி விடும். அப்படி இந்த அனாலஜியை நாம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன் திஸ் வே த லீவ்ஸ் ஆஃப் த creeper ஆர் dried up. ஸோ எக்ஸாம்பிள் வந்து இப்போ அந்த செடி பக்தி என்னும் அந்த செடியை வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதுதான் இந்த எக்ஸாம்பிள். இஃப் பர்சன் கமிட்ஸ் an offense at the lotus feet of வைஷ்ணவா, அதாவது ஒரு தூய பக்தனுடைய வைஷ்ணவருடைய பாதங்களில் நாம் தவறிழைக்க நேர்ந்தால், even though he may have received Krishna's mercy, பகவானுடைய கருணை அவன் பெற்றிருந்தாலும் he will never attain divine love பிரேமா, அதாவது பிரேம பக்தியை அவன் வந்து அடைய முடியாது. சோ நாம நிறைய பேருக்கு வந்து நமக்கு தெரியாமலே நம்ம வந்து தவறிழைப்போம், தெரிஞ்சு நாம எப்பவுமே செய்ய மாட்டோம். அதனால எது அபராதம் எது அபராதமற்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்றோம்னா அந்த ப்ராசஸை வந்து நியமங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ ஷெல்டர்டு இருக்கிறோம் அவங்க எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, அதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து புரிந்து அதன் வழி நாம நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நடக்கும்போது வாழ்க்கையில் நாம உன்னதமான நிலையை வந்து பக்தி பாதையில அடைய முடியும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறினால் நாம இத்தனை நாட்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பக்தியிலையும் வந்து நம்ம வந்து வில் பி bereft, அதாவது நம்ம கிட்ட இருந்தது அதனுடைய பலன் எல்லாமே நம்மளை விட்டு சென்று விடும். ஆக்சுவலி வைஷ்ணவா இஃப் யூ இன்சல்ட் his devotee he will never tolerate, then you are finished. அதாவது பகவான் வந்து தன்னை இழிவுபடுத்தினாலும் அவர் பொறுத்துக்குவார், ஆனா தன்னுடைய பக்தர்களை இழிவுபடுத்தினா அவர் என்னைக்குமே பொறுத்துக்க மாட்டார். எக்ஸாம்பிள் வந்து நமக்கு தெரியும் யாரு, துர்வாச முனிவர் இல்லையா, அண்ட் அம்பரீஷ் மகாராஜா. அம்பரீஷ் மகாராஜா ஸ்டோரி உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அவர் ஏகாதசி விரதம் வந்து முடிக்க போற நிலையில துர்வாசர் வந்து அவருக்கு வந்து நான் குளிச்சுட்டு வரேன் என்னுடைய சீடர்களோட, அது வரைக்கும் நீங்க காத்துட்டு இருக்குன்னு போனவர் தான் வரவே இல்லை. ஸோ இவர் அதாவது அந்த பர்டிகுலர் அந்த பிரேக் டைம்ல வந்து நம்ம வந்து கண்டிப்பா உபவாசத்தை முடிக்கணும், இல்லைன்னா மறுநாள் அடுத்த இது திதியில வந்து நிறைவடையும் பொழுதுதான் நம்ம வந்து அந்த பிரேக்கப் டைமே எடுக்க முடியும். ஸோ அப்போ ஒரு நாள் இந்த மாதிரி ஆனப்போ அம்பரீஷ் மகாராஜா சரி அவர் வந்த பிறகு உணவு அருந்தலாம் அப்படின்னு நினைச்சுட்டு ஒரு கிளாஸ் நீர் குடிச்சிட்டார். அப்படின்னு அவரோட விரதத்தை முடித்து கொண்டார் அப்படிங்கிற கோவத்துல வந்து துர்வாச முனிவர் அவர் வந்து சபிக்க ஆரம்பிச்சப்போ அவர் அம்பரீஷ் மகாராஜா பகவானை வேண்டும் பொழுது பகவானுடைய சுதர்சன சக்கரம், ஏன்னா அங்கே அம்பரீஷ் மகாராஜா எந்த தவறும் இழைக்கவில்லை, தவறு இழைத்தது வந்து துர்வாச முனிவர் தான் இல்லையா. காலம் தாழ்ந்தி வந்து அவருக்காக வந்து வேண்டுமென்றே அவரை வந்து குற்றம் சாட்டுவதற்காக அவருடைய செயலை செய்தார். சோ அதனால பகவானுடைய இந்த சுதர்சன சக்கரம் வந்து துரத்தின்றே போனது யார, இந்த துர்வாச முனிவர்.
சோ வைகுண்டத்திற்கு சென்ற பொழுது அவரும் சொன்னார், என்னால நிறுத்த முடியாது. சோ அம்பரீஷ் மகாராஜா நினைச்சா மட்டும்தான் நிறுத்த முடியும். நீ போய் அவருடைய பாதங்களில் நீ வந்து மன்னிப்பு கேளுன்னு சொல்லிடுறாரு நம்ம எம்பெருமான். சோ அங்கே வந்த பிறகு அவரும், ஆனா நம்ம பாதங்கள் விழுந்த பிறகு நாம் அதை அகம்பாவமா காட்டிக்க கூடாது இல்லையா? அங்கே அம்பரீஷ் மகாராஜனுடைய சுபாவம் எப்படி இருந்தது? அவர் அதை வந்து தவறாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. சோ அவரும் வந்து அவருக்கு நமஸ்காரங்கள் செய்து பகவானிடத்தில் மீண்டும் அந்த சுதர்ஷன் சக்கரை பெற்றுக்கொள்ளுமாறு செய்தார். ஸோ தட் இஸ் த ஹையஸ்ட், தட் இஸ் த நேச்சர் ஆஃப் எ டிவோட்டி. ஒரு தூய பக்தனுடைய நிலை அது மாதிரிதான் இருக்கும். ஸோ நாம அடுத்தவர்கள் தவறிழைத்தாலும் நாம் தவறுகளை வந்து மன்னிக்கக்கூடிய பக்குவ நிலை நமக்கு வேண்டும். தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல். அதுதான் எக்ஸாம்பிள் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ தென் யூ வில் ஃபினிஷ்ட். ஸோ ஜஸ்ட் லைக் எ பிக் மேன் இல்லையா? All right, let him. If you insult or do something harm to his child. ஸோ அவர் எப்பவுமே இப்போ என்ன யாராவது ஏதாவது சொல்லிட்டா கூட நான் பொறுத்துக்குவேன். என்னுடைய பிள்ளையை யாராவது வந்து துன்புறுத்தினா நான் கண்டிப்பா கேட்கத்தான் செய்வேன் இல்லையா? அதே பாலிசி தான். நாம் இந்த பௌதீகத்திலே இவ்வளவு அட்டாச்மெண்ட். ஸோ பகவானை பக்தி செய்யக்கூடிய அந்த பக்தர்கள் மீது பகவானுக்கு எவ்வளவு இருக்கணும் பிரேமை இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட பக்தர்களை நிந்தித்தால் அவர் கண்டிப்பாக பொறுத்து கொள்வது கிடையாது. ஸோ அதுதான் கிருஷ்ணா வில் நெவர் டாலரேட் அப்படிங்கிறது வந்து பிரபுபாதர் லெக்சர்ல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. வைஷ்ணவ அபராதா இஸ் மோர் கிரீவியஸ் தன் சின். பாவத்தை விட மோசமானதுன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இட் இஸ் சாரோ இல்லையா? ஹரிஸ்தான அபராதே தாரே ஹரிநாம் தோமஸ்தானே அபராதே நாகி பரித்ரான். அதாவது இந்த ஹோலி நேம், பகவானுடைய புனித நாமங்களை சொல்வதால் நம்மளுடைய பாவங்கள் இருந்து நம்மள வந்து ஹரிநாமம் வந்து நம்மள வந்து விலக்குகின்றது, விமோசனம் கொடுக்கின்றது. ஆனால் நம்ம அதாவது நம்ம பக்தர்களை வந்து வைஷ்ணவர்களை நாம செய்ய அவதூறு இழைத்தால் அந்த இதுல இருந்து நம்ம கண்டிப்பாக வெளியேறவே முடியாது. இந்த டெலிவரன்ஸ் இஸ் இம்பாசிபிள்னு சொல்லிட்டாங்க. அந்த பாவத்திலிருந்து நம்மள வந்து விலக்கவே முடியாது. இஸ் ஒன் அஃபென்ஸ் யூ, அதாவது யாராவது அந்த வைஷ்ணவனை வந்து நம்ம வந்து அவதூறி கூறினால் அந்த பாவத்திலிருந்து நம்ம என்றைக்குமே மீள மாட்டோம். சோ பிரபு பாலே உபதேஷ்ய கஹிதசே பாரி வைஷ்ணவ அபராத ஆமி கந்தைதா நாரிஹி. அதாவது இட் இஸ் ட்ரூ தட் ஐ கேன் இன்ஸ்ட்ரக்ட் எவ்ரிவன் அபவுட் டிவோஷனல் சர்வீஸ், பட் ஐ am never able to deliver one who has offended a Vaishnava out of envy. அதாவது எல்லாருக்குமே வந்து நம்ம உபதேசம் செய்ய முடியும். அதாவது பக்தி சேவையில நீங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க நம்மளால எடுத்துரைக்க முடியும். ஆனால் இங்க வந்து இது யாருன்னா சரிதாமிரதத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு பத்தி சொல்லப்பட்டிருக்கின்ற அவருடைய செயல்பாடு இல்லையா? அவர் என்ன எடுத்துரைக்கின்றார்? என்னால வந்து அடுத்தவர்களுக்கு வந்து நன்மைகள் செய்யக்கூடிய அந்த காரியங்கள் செய்ய முடியும். அவர்களை வந்து பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் அடைய அவங்களுக்கு என்ன உபதேசங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் என்னால செய்யும். ஆனால் I am never able to deliver one who has offended a Vaishnava. பொறாமை கொண்டு ஒரு வைஷ்ணவரை அவதூறு கூறினாலோ அவர்களுக்கு துன்பம் இழைத்தாலோ அப்படிப்பட்ட ஆத்மாவை என்னால வந்து கண்டிப்பாக வந்து அவனுடைய அந்த பக்தி பாதையில வந்து எடுத்து போய் இந்த முக்திக்கான இதுல வந்து என்னால அவங்கள கரை சேர்க்க முடியாது அப்படிங்கறத வந்து கிளியரா சொல்லியிருக்காரு. இம்பாசிபிள்னு சொல்றாரு. இட் இஸ் இம்பாசிபிள்னு சொல்லிட்டாரு. ஸோ இட் இஸ் ட்ரூ தட் ஐ கேன் இன்ஸ்ட்ரக்ட் எவ்ரி ஒன் இல்லையா? அதுதான் பொறாமை மட்டும் நமக்கு நன்மை கிடையாது. ஏ வைஷ்ணவா ஸ்தானே அபராத ஹயாஹாரா புனஷேனா ஷமேலே சே குஷே நாஹே ஹரா. அதாவது இஃப் ஒன் அஃபென்ஸ் அண்ட் வைஷ்ணவா, அதாவது வைஷ்ணவனை வந்து நாம் அவதூறு கூறினால் the offense can be excused only by that Vaishnava, no one else. அதாவது நாம எந்த வைஷ்ணவனை நாம வந்து நிந்திக்கின்றோமோ அதே வைஷ்ணவன் வந்து மனசு வந்து மன்னிப்பு அளித்தால் வழியே நமக்கு அந்த அபராதத்திலிருந்து நமக்கு விமோக்ஷனம் கிடையாது என்பதை வந்து மீண்டும் சைத்தன்ய பாகவதத்துல வந்து மத்திய கண்டத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சீக்கிங் ஃபர்கிவ்னஸ், கண்டிப்பா நாம மன்னிப்பு கேட்கணும் இல்லையா? எவ்வாறு கேட்பது பார்க்கலாம். fall at the sadhu's feet and repent bitterly. அதாவது உண்மையிலே நம்ம இறைத்த தவறுக்கு வருந்தி, bitterly மீன்ஸ் ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க கிட்ட வந்து அவங்க பாதங்களை நாம சரணாகதி அடைய வேண்டும். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. If anyone offends a sadhu in a moment of delusion and madness, அதாவது பைத்தியக்காரத்தானத்திலாலையும் இல்லை வந்து இந்த மாயையில வந்து சிக்கி கொண்டு, ஸோ அந்த இதுல வந்து நம்ம ஒரு சாதுவை நாம வந்து அவதூறு பேசினால், he must fall at the sadhu's feet and repent bitterly, weeping and full of
கன்ட்ரிஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிரீஃபோட, அதாவது துக்கத்தோட நாம் அவங்களுடைய பாதங்களில் உண்மை கண்ணுல தாரையா தண்ணி வச்சுட்டு அவங்களுடைய பாதங்களில் நாம் செய்த தவறுக்கு உணர்ந்த அவர் பாதங்களில் நாம வந்து அவரிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஹி மஸ்ட் பெக் ஃபர்கிவ்னஸ். அவங்க கிட்ட நம்ம வந்து யாசகம் பெற வேண்டும். மன்னிப்பு என்னும் யாசகத்தை நாம பெற வேண்டும். He should declare himself a fallen wretch. அதாவது அவனே வந்து சொல்ல வேண்டும். தட் இஸ், யார் இந்த அபராதத்தை புரிந்தார்களோ அவர் என்ன சொல்லணும்? He had himself fallen wretch in need of Vaishnava grace. அதாவது அந்த புனிதமான அந்த வைஷ்ணவருடைய அவருடைய கருணைக்காக வந்து அவருடைய பாதங்களில் வந்து சமர்ப்பணம், சமர்ப்பிக்க வேண்டும். இஸ் அன்ஹாப்பி இல்லையா? சோ நான் வந்து வாட்டெவர் நான் ஒரு தவறு இழைத்து விடுகின்றேன் ஒரு வைஷ்ணவனுக்குன்னா என் மனசு வந்து சஞ்சலம் அடையும் இல்லையா? சோ தவறு இழைத்துட்டுமே அப்ப நாம என்ன நினைப்போம்? போய் அவங்க பாதங்களை விழுந்து மன்னிப்பு கேட்கலாமே, அவர்கள் ஒருவேளை கருணை புரிந்தால் நாம் அந்த பாவத்திலிருந்து வந்து விடுதலை அடைய முடியும் என்று உணரக்கூடிய தன்மை இல்லையா? சாது இஸ் வெரி மெர்சிஃபுல். ஸோ யாரா இருந்தாலுமே நம்ம ஒரு கருணையோட போய் நம்ம அப்ரோச் ஆனா கண்டிப்பா அவர்களும் மணங்கிடுவார்கள். ஆனா அதே அகம்பாவத்தோட சென்றால் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து விமோக்ஷனம் கண்டிப்பா கிடைக்காது. இஸ் ஆர்ட் வில் சாஃப்டன் அண்ட் ஹி வில் எம்ப்ரேஸ் த அஃபெண்டர் இல்லையா? ஸோ அவர் வந்து இனி எதுவுமே செய்யல, தவறு எதுவும் செய்யவில்லை, இதெல்லாம் கர்ம பலன் அப்படின்னு எடுத்துரைக்கிறவங்களும் இருப்பாங்க. தட் இஸ் நத்திங் என்று சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க இல்லையா? thus exornating him from his offenses. அதாவது விடுதலை இல்லையா? exornatingனாக்கா விடுதலை, liberating him from his offenses அப்படிங்கிறது அர்த்தம் ஆக்சுவலி. so when விஸ்வரூபா took sannyasa, அதாவது விஸ்வரூபா, அதாவது இது வந்து இவர் நம்ம சைத்தன்ய மகாபிரபுடைய முதல் அவங்க சச்சி மாதா வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய தாயார் பெயர். ஸோ ரெண்டு பேர் இருக்காங்க ஆக்சுவலி, பிரதர்ஸ் வந்து. இன்னொரு நாமம் வந்து அவருடைய அண்ணன். ஸோ இவர் வந்து சந்நியாசம் எடுத்திருந்தார். ஸோ யார் சச்சி மாதா என்ன நினைச்சாங்கன்னாக்கா அத்வைதாச்சாரியார், அந்த பஞ்சதத்துவ மந்திரத்துல வரக்கூடிய அத்வைதர் வந்து அந்த ஆச்சாரியார் தான் இங்க. ஹஸ் பர்சுவேடட் ஹிம், அவரால் தூண்டப்பட்டவர் இல்லையா? இவர் சந்நியாசம் எடுக்கிறதுக்கு அவர்தான் காரணம் அப்படின்னுட்டு தாயார் வந்து நினைச்சாங்க. therefore she accused அத்வைதாச்சாரியா ஆஃப் திஸ் இல்லையா? ஏன்னா ஃபர்ஸ்ட் திருமணமும் நடந்தது, இரண்டாம் திருமணம் தான் வந்து அவர் சந்நியாசத்தை வாங்கிட்டான். முதல் மனைவி இறந்து விட்டார். இரண்டாம் திருமணம் ஆன பிறகு அது இமீடியட்டாவே வந்து அவர் வந்து சந்நியாசத்தை பெற்றார். ஸோ விச் வாஸ் அன் அஃபென்ஸ் அட் த லோட்டஸ் ஃபீட் இல்லையா? அத்வைதாச்சாரியார் வந்து அவர் மேல் வந்து பர்சுவேடட் ஹிம், அதாவது அக்யூஸ்ட், அதாவது நம்ம அவதூறு கூறுதல் இல்லையா? சச்சி மாதா அவர் மேல அவதூறுகளை சொன்னார். அது வந்து அஃபென்ஸ் நம்ம சைத்தன்ய மகாபிரபுக்கு தெரியும். லேட்டர் லா சைத்தன்யா இன்டியூஸ்ட் ஹிஸ் மதர் டு டேக் த லோட்டஸ், அதாவது டஸ்ட் ஆஃப் த அத்வைதாச்சாரியாஸ் லோட்டஸ் ஃபீஸ் அண்ட் தஸ் ஆர் வைஷ்ணவ அபராதா வாஸ் நல்லிஃபைட். பிற்காலத்துல வந்து அதுக்கப்புறம் இந்த அத்வைதாச்சாரியுடைய பாத சரணங்களை வந்து பணியுமாறு தன்னுடைய தாயாருக்கு வந்து பணித்து அவர் செய்த அந்த கர்மத்திலிருந்து வந்து முக்தி அளித்தார். யாரு? சைத்தன்யா மகாபிரபு. ஸோ பெக்கிங் த pardon of the offended வைஷ்ணவா இல்லையா? ஸோ நாம் இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? நம்ம நார்மலி வைஷ்ணவர் என்று சொல்லதை விட எந்த ஒரு மனிதரையும் வந்து நாம வந்து அவதூறு கூறக்கூடாது. அந்த ஹேபிட்டை விட்டாலே ஆட்டோமேட்டிக்லி வைஷ்ணவர் இடத்துலயே நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். ஸோ வைஷ்ணவருக்கு மட்டும்தான் நம்ம இது அபராதமா அப்படின்றது கிடையாது. வைஷ்ணவர்களுக்கும் உண்டு. நம்ம மாதிரி சாதாரண மனிதர்களை கூட நாம நிந்திக்க, தேவையற்ற செயல்கள் நாம செய்யக்கூடாது. The conclusion is that Krishna consciousness is covered by material sins இல்லையா? So one can eliminate the sin simply by chanting the Hare Krishna Mahamantra இல்லையா? ஸோ நம்ம பாவங்களிலிருந்து நம்ம விடுதலை அடையறதுக்காக நம்ம சாண்டிங் பண்ண வேண்டியதில்லை. நம்முடைய தர்மம் என்ன? பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள்ல ஒண்ணு பக்தி செய்வது, அதுதான் தலையாய கடமை. அந்த தலையாய கடமையை நாம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி செய்யும் பொழுது எல்லாமே பகவான் பார்த்துப்பார் அப்படிங்கிற அந்த திண்ணமான ஒரு எண்ணம். But if one pollutes his Krishna conscious by offending a Brahmana or a Vaishnava, one cannot revive it until one properly atones for the sin by pleasing the offended Vaishnava or Brahmana. அதாவது ஒரு சிலர் தவறு இழைத்தாலும் அது தவறு இழைத்ததை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது. Still they will tell I didn't do any mistake, அப்படிதான் வரும் இல்லையா? மனசுல வரும், நான் எந்த தவறும் இழைக்கவே இல்லை, நான் எதுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய வாதமே இருக்கும்.
ஸோ ஆனா one can eliminate simply by chanting Hare Krishna மகாமந்திரம். பட் இஃப் ஒன் பொல்யூட்ஸ், அவருடைய கிருஷ்ண உணர்வை வந்து அவர் வந்து கலங்கப்படுத்தி கொண்டால், எவ்வாறு ஒரு பிராமணனையோ ஒரு வைஷ்ணவனையோ நாம வந்து அவதூறு கூறினால் கண்டிப்பா நாம செய்த புண்ணிய காரியங்களுடைய பலன்கள் எல்லாமே வந்து கரைந்து போய்விடும். ஸோ ஒன் cannot revive it until one properly atones. அதாவது பிராயச்சித்தம், அட்டோன்ஸ்னா அட்டோன்மெண்ட்னா பிராயச்சித்தம் செய்யறது. ஸோ எவ்வாறு நம்ம பிராயச்சித்தம் செய்யறது? நம்ம போய் இப்போ ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டு போயிட்டு இந்த கோயில்ல அந்த கோயில்ல செஞ்சுட்டு வரேன் பாரு, அது எல்லாமே வந்து பிராயச்சித்தங்களா தான் நம்ம சொல்றோம். ஆனா அதெல்லாம் உண்மையான பிராயச்சித்தங்களே கிடையாது. மனசளவுல நாம உணரணும் நாம் செய்த தவறு. அதுக்கப்புறம் யாருக்கு தீங்கிழைத்தமோ அவர்களிடத்திலே போய் நாம் மன்னிப்பு கேட்டாலே அதுவே வந்து மிகப்பெரிய பிராயச்சித்தம் இல்லையா? ஸோ அட்டோன்ஸ் ஃபார் த சின் பை பிளீசிங் த அஃபெண்டட் வைஷ்ணவா ஆர் பிராமணா இல்லையா? நம்ம யார அவதூறு பேசணுமோ அவங்க கிட்ட போயிட்டு நாம மன்னிப்பு கேட்கிறது. ஸோ தட் வாஸ் த கோர்ஸ் தட் துர்வாச முனி, இப்ப நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி, ஃபாலோ ஃபார் தி சரண்டர் டு மகாராஜா அன்டில் இ சரண்டர் டு அம்பரீஷ் மகாராஜோடைய பாதங்கள் சரணம் அடையறதுக்கு வரைக்குமே அந்த சுதர்ஷன சக்கரம் அவர் பின்னாடியே சுத்தின்னு இருந்தது. இந்த வைஷ்ணவ அபராதா cannot be atoned for by any means other than begging the pardon of the, யார நம்ம அவதூறு உரைத்தோமோ அந்த வைஷ்ணவரிடத்தில் போய் நாம் மன்னிப்பு கேட்டால் ஒழிய அந்த பாவத்திலிருந்து நாம வெளியில வர முடியாது. ஒன் மஸ்ட் இமிடியட்லி அப்பாலஜைஸ். அதாவது அன்கான்சியஸ்லி, ரகுகுணர் நமக்கு தெரியும் இல்லையா, ஜடபாரதர் வந்து கோணலா நடந்ததால அந்த அவர் எடுத்துட்டு போன பல்லக்கு வந்து இங்க கீழே விழுந்து தான் விழுந்து விடுவோன்ற அவருக்கு ஒரு பயம் இருந்தது. அதனால வந்து ஜடபாரதரை வந்து அவர் திட்டினார் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எதற்காக அவர் அப்படி நடந்தார் என்ற விளக்கத்தை வந்து ஜடபாரதர் சொன்ன பிறகு அவரையே குருவாக ஏற்று அவரிடத்தில் மன்னிப்பும் கேட்டார். ஸோ ஒன் மஸ்ட் அந்த மாதிரியான ரியலைசேஷன் நமக்கு இருக்க வேண்டும். ஹி ஹாஸ் டு பி எக்ஸ்கியூஸ்ட் இல்லையா? ஸோ திஸ் இஸ் த ப்ராசஸ் பை விச் ஒன் கேன் ரிலீவ் ஃப்ரம் த வைஷ்ணவ அபராதா. ஸோ எந்த ஒரு தவறு இழைத்தாலுமே நம்ம மனசுல தவறு என்று தெரிந்த பிறகு கண்டிப்பா அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரணும். அப்போ அது பாதி நமக்கு அந்த பாவத்திலிருந்து விமோக்ஷனம். தவறை தவறாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். அதுக்கப்புறம் யாருக்கு நாம் அந்த தவறை இழைத்தோமோ அவரிடத்தில் சென்று உண்மையாக வந்து நம்ம வந்து அவர்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய தன்மை இல்லையா? ஸோ நான் தவறை இழைத்து விட்டேன் என்று சொல்வதற்கும் நமக்கு கண்டிப்பா தைரியம் வேண்டும். ஸோ வி ஷுட் அக்செப்டன்ஸ். நாம செய்த தவறுகளுக்கு அக்செப்டன்ஸ் வந்து நம்ம சொல்றோம்னா தட் இட் செல்ஃப் இஸ் அ கிரேட் ஹார்ட். அதுக்கப்புறம் அதற்காக வருந்தி அவரிடத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்ம பாவத்துல இருந்து நம்ம விமோக்ஷனம் பெறுகின்றோம். ஆனால் எது வரைக்குமே நாம செய்த பாவங்களை நாம வந்து உணராமல் இருக்கின்றோமோ அது வரைக்குமே நம்ம அந்த பாவங்களிலிருந்து விடுதலை அடைய முடியாது. So he has to be excused. This process by which one can be relieved from Vaishnava Aparada இல்லையா? Krishna is always very simple இல்லையா? And by very merciful also. மிகவும் வந்து அதாவது கருணை மிக்கவர் பகவான். So when one commits an offense at the lotus feet of Vaishnava, one must immediately apologize to such a personality so that his spiritual advancement may not be hampered. அதாவது நம்ம பக்தி பாதையில போயிட்டே இருக்கோம், தவறு இழைத்தோம் என்றால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், யாருக்கு என்ன செய்தோமோ அவர்களிடத்துல சென்று மன்னிப்பு கோருதல், இதெல்லாம் நம்ம செய்தால்தான் நம்மளுடைய பக்தி பாதை எந்த தங்கு தடை இல்லாம செல்லும். இல்லைன்னா பாதியிலே வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸ் தான். ஸோ கரெக்டிங் வைஷ்ணவாஸ், அதாவது ஒரு வைஷ்ணவர் தவறிழைத்தால் அவரை எப்படி நாம திருத்துவது? ஸோ நாம வந்து நமக்குன்னு கீழே இருக்கவங்களுக்கு தான் நம்ம வந்து அட்வைஸ் பண்ண முடியும். நமக்கு மேல இருக்கிறவங்களுடைய அட்வைஸ் வந்து கண்டிப்பா நம்ம பண்ணக்கூடாது. தட் இஸ் ஒன் பாயிண்ட். ரெண்டாவது, நம்ம ஒரு சிம்பிளான ஒரு சின்ன தவறு இழைத்திருந்தாலும் ஒரு நியோஃபைட் லெவல்ல இருக்கிறவங்க, அந்த ஒரே ஒரு ஞானம் மட்டுமே பெற்றவர்கள் நமக்கு எடுத்துரைத்தால் கண்டிப்பாக அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் நமக்கு வேண்டும். ஸோ நம்ம போய் யாருக்குமே அந்த மாதிரி நம்மளோட மேல அதாவது ஹையஸ்ட் லெவல் இருக்கவங்களுக்கு வந்து நம்ம அட்வைஸ் பண்ணக்கூடாது. தட் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது வந்து நமக்கும் கீழே இருக்கிறவங்க நமக்கு ஏதாவது அட்வைஸ்ன்னு வராம அட்வைஸ்ன்னு சொல்ல வந்தாங்கன்னா கூட அதை நம்ம தவறாக ஏற்றுக்கொள்ள. ஹி இஸ் லோயர் தென் மீ, இன்னும் இப்பதான் பக்தி பாதையில லாஸ்ட் மந்த் தான் வந்து சேர்ந்தாங்க, அப்போ எப்படி இது வந்து அவங்க சொன்ன அட்வைஸ் நம்ம கேட்கணும் நம்ம மனசுல எடுத்துக்க கூடாது. வி ஷுட் நாட் டேக் இட். ஸோ அவர் சொன்ன அந்த அவருடைய சிறு உணர்தல்ல உணர்ந்து நமக்கு அதை சொல்லியிருக்கார். அதனால அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கண்டிப்பாக வேணும் இல்லையா? ஸோ ஜூனியர் ஷுட் நாட் கரெக்ட் சீனியர் டிவோட்டி. அது ஒரு சீனியர் டிவோட்டி தான் ஜூனியர் டிவோட்டியை வந்து கரெக்ட் பண்ண முடியும். நாட் பை கிரிட்டிசைசிங் பட் பை ஃப்ரெண்ட்லி பிஹேவியர். எவ்வாறு அப்படின்னாக்கா தவறை வந்து சுட்டி காட்டக்கூடாது.
இந்த தவறுனுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து அவர்களுக்கு விளக்கி அதுக்கப்புறம் வந்து அதனுடைய அதுல இருந்து அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். ஸோ வி ஷுட் மேக் தம் அண்டர்ஸ்டாண்ட், யூ ஷுட் நாட் ஃபிங்கர் பாயிண்ட் இல்லையா. கரெக்ட் பை அன் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து அதை நம்ம வந்து சொல்ல வைக்கணும். ஸோ இது வந்து ஒரு உரையாடல் ஆக்சுவலி. ஸோ ஜகாய் மதாய் மாதிரி தான் இது, ஜகாய் மதாய் கதை. ஸோ ஜகாய்ஸ் அட்வைசிங் யூ இஸ் ஜகாஸ் அட்வைசிங் யூ இஸ் இன்டாலரபிள் ஃபார் மீ, தேர்ஃபோர் ஐ எம் சாட்டிஸ்ஃபைசிங் ஹிம். சைத்தன்ய சரிதாமிரதத்துல. So whereas Jaga is a young boy, you have a power to convince in me. In many places you have already convinced me about ordinary behavior and devotional service. இது வந்து நித்யானந்த பிரபு வந்து சைத்தன்ய மகாபிரபுக்கே வந்து சில விளக்க உரைகள் எல்லாம் சொல்வார். அவர் வந்து சிஷ்யர் நித்யானந்த பிரபு, ஆனா குருக்கே சொல்வார். ஆனா அதெல்லாம் கூட மகாபிரபு ஏத்துன்னு இருக்கார். ஆனா இங்க வந்து இந்த ஜகாய் உடைய விளக்க உரையை அவர் ஏத்துக்க அவருக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா அதுல வந்து நிறைய கஷ்டப்பட்டது வந்து நித்யானந்த். தன்னுடைய பக்தன் அது டிசைபிள் வந்து இவ்வளவு சிரமப்படுறத அவர் என்னைக்குமே ஒத்துக்கல. அததான் இங்க விளக்குறார். therefore I am chastising him, அதாவது ஜகாய் மதையை வந்து திட்டுறார் இல்லையா. ஸோ யாரு, நம்ம சைத்தன்ய மகாபிரபு அப்படிங்கறத விளக்குறதா இந்த இது கான்வர்சேஷன். நாட் பை கிரிட்டிசைசிங் பட் ஏ ஃப்ரெண்ட்லி பிஹேவியர்ல தான் சொல்லணும். நம்ம எப்பவுமே அவர்களுடைய தவறுகளை வந்து ஷார்ப்பா அவங்களுடைய மனசு ஹர்ட் பண்ற மாதிரி பேசக்கூடாது இல்லையா. We should always remember that we recruit members from people in general. It is not expected that every one of our members should be immediately to the standard qualification. இப்போ ISKCONல வந்து ஒரு மெம்பர்ஷிப் ஆறாங்கன்னா எல்லாருக்குமே ஒரே போல இருக்கக்கூடிய ஞானத்து லெவல்ல நாம் இருக்கிறது கிடையாது இல்லையா. இருந்தாலுமே காமனா ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்து புரிந்து கொள்ளறவுக்கு நம்ம வந்து சிம்பிளா சொல்லி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஒன் ஷுட் பி ட்ரீட்டட் அட் த சேம் லெவல் ஆஃப் நாலேஜ். சில பேர் நம்மள அதாவது ரொம்ப ஹையஸ்ட் நாலேஜ் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. சில பேருக்கு அந்த ஞானத்தை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவ நிலை இருக்காது. ஸோ இதுல எல்லாரையுமே ஒரு போல பார்த்து சமமாக எடுத்துட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த நாலேஜை வந்து சொல்லக்கூடிய அந்த தன்மை வந்து புரிந்து கொள்ள விதமாக எல்லாருக்கும் ஒரு போல ரிசீவ் ஆகக்கூடிய அந்த தன்மை நாம வந்து கொடுக்கணும். ஸோ இது அதே மாதிரி we should always remember to recruit members இல்லையா. எவ்வாறு நம்ம வந்து ஒரு மனிதர்களை ஸோ எத்தனையோ பேர் வந்து சேருவாங்க. அதுக்காக வந்து பேஸ்ட் ஆன் த நாலேஜ் லெவல் வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண கூடாது. ஸோ த பெஸ்ட் திங் இஸ் யூ செட் எக்ஸாம்பிள் பை யுவர் பர்சனல் பிஹேவியர். ஸோ நாம உபதேசம் பண்றதுக்கு முன்னாடி நாம அதை ஃபாலோ பண்றோமான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நாம ஃபாலோ பண்ணும்பொழுது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல வந்து உண்மை என்பது வரும். நாம ஃபாலோ பண்ணாம வெறுமனே அட்வைஸ் கொடுத்தோம்னா அது அட்வைஸ் ஆக தான் போகும். ஸோ the devotees also will realize in that way only. நாம ஃபாலோ பண்ணும் பொழுது அதை நாம உணர்ந்து சொல்லும் பொழுது அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து பக்தர்களுக்கு உண்டு. ஆனா அதே வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, உணரக்கூடிய தன்மையும் நமக்கு இல்லாம வெறுமனே வந்து உபதேசங்கள் நாம் செய்தோம்னா அந்த உண்மையான அந்த இன்டென்ஷன், ப்ரீச்சிங்குடைய இன்டென்ஷனே வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடும் இல்லையா. யூ ஷுட் நாட் கெட் அஜிடேட்டட் வித் ஹிம். ஏ வைஷ்ணவா இஸ் எக்ஸ்பெக்டட். இதுதான் வந்து பிளேட் ஆஃப் ஒரு கிராஸ், அதாவது புல்லை போல இருக்கணும். ஸோ வென் யூ ட்ரெயின் சம் ஒன் நியூ மேன் யூ ஷுட் நாட் கெட் அஜிடேட்டட். சில பேருக்கு 10 வாட்டி சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கும், சில பேருக்கு ஒரு வாட்டி சொன்னாலே எடுத்துக்கும் இல்லையா. ஒருத்தருடைய கெப்பாசிட்டி மேலதான் போறது. ஸோ இந்த ஞானம் என்பது எல்லாருக்குமே வந்து ஒரே லெவல்ல கிடையாது. ப்ரீச்சர்ஸ் அதாவது உபதேசம் புரிபவர்கள் as we after all we are all preachers இல்லையா, சொல்றவங்க அவ்வளவுதான், மற்றபடி வேற எதுவும். we do not expect our audience or candidates completely respondent to our call. இப்போ நாம இப்போ நீங்களே 12 பேர் இருக்கீங்க இந்த கிளாஸ்ல. இந்த 12 பேர் வந்து நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து நான் சொல்ற விதமே உங்களுக்கு புரியறது என்பது வந்து கண்டிப்பா வேறுபட்ட நிலையில தான் வரும் இல்லையா. அதுக்காக நம்ம வந்து we cannot discriminate பண்ண முடியாது. So we should not expect our audience of candidates completely responded. நான் சொல்லக்கூடிய இந்த இதுக்கு வந்து நான் ஒரு கொஸ்டின் கேட்டாக்கா எல்லாருமே அதே மாதிரி பதில தான் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்க கூடாது. ஒவ்வொருத்தருடைய உணர்தல் வந்து வெவ்வேறு நிலையில இருக்கும். ஆனா அட்லீஸ்ட் ஓவரால் மெசேஜ் வந்து காமனா வருதா, ஒரே மெசேஜ் வருதான்ற மட்டும் தான் நம்ம பார்க்கணும். சொல்லும் விதம் வேறு ஆக இருந்தாலும் அதனுடைய அர்த்தம் ஒன்றாக இருக்கக்கூடிய தன்மை இருந்தால் அதை நாம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அதனால கிருஷ்ணாவுக்கு சொல்லுவாங்க யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாம் எந்நிலை இருந்தாலும் அவன் நம்மை ஏற்றுக்கொள்கின்றான், நாம் அவன் தரப்பில் பக்தி கொண்டால். ஸோ பக்தியோடு நாம் அவரிடத்தில் நாம சேரும் பொழுது நாம ஒரு பணக்காரனா இருக்கலாம், ஒரு ஏழையா இருக்கலாம், ஒரு புத்திசாலி அதாவது ஒரு ஞானத்தில் நிலை பெற்றவனாக இருக்கலாம்.
சோ இந்த மாதிரி வைஷ்ணவனா இருக்கலாம், சூத்ரனாக இருக்கலாம், இல்லை ஒரு சத்திரியனாக இருக்கலாம், எந்த நிலை இருந்தாலுமே பகவான் நம்மளை ஏத்துக்கிறார். ஏன்னா திஸ் வேர்ல்ட் இஸ் ஃபுல் ஆஃப் இம்பர்ஃபெக்ட் திங்ஸ் தான் இல்லையா? நம்ம புலன்களே குறையுடையது, நம்ம மாயையில் சிக்கி கொண்டிருக்கின்றோம் இல்லையா? சோ அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய அந்த உணர்வும் நம்ம இடத்தில் உண்டு. சோ இத்தனை குறைபாடுகளோடு இருக்கக்கூடிய இந்த உலகம், மாயை உலகத்துல நாம தவறுகள் இழைப்பது என்பது சர்வசாதாரணம். ஆனால் அந்த தவறை நாம இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணவும் கூடாது. அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கான மார்க்கத்தை நாம தேடிக்கொள்ளணும், மன்னிப்பு கேட்க வேண்டும். சோ அது எல்லாமே நம்ம செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பக்தி பாதையில போகிறதுக்கான அந்த மார்க்கம் நமக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. நம்மளுடைய குவாலிட்டிஸே இந்த ஹேபிட்ஸ் எல்லாமே நம்ம ஃபைன் டியூன் பண்ணிக்கணும் இல்லையா? சோ பெஸ்ட் அட்வைஸ், யூ ஸ்ட்ரிக்ட்லி அப்சர்வ் தீஸ் திங்ஸ் யுவர் செல்ஃப் அண்ட் பி எக்ஸாம்பிள் ஃபார் த அதர்ஸ் டு ஃபாலோ. பிரபுபாதர் சொல்றார், யாருக்கோ லெட்டர்ல எழுதியிருக்காரு. சோ யாருக்குமே நம்ம உபதேசம் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாம ஃபாலோ பண்றோமான்னு பார்க்கணும். நாம் அதை உணர்ந்து சொல்லும் பொழுது கண்டிப்பா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் பக்தர்களுக்கும் வரும். ப்ரீச்சர்ஸ் எல்லாருமே கண்டிப்பா தே நீட் டு ஃபாலோ. ஸோ நம்ம ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதியை நம்ம பெறறோம்னாக்கா கண்டிப்பா அதை நாம வாழ்க்கையில அதை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த நிலையில நாம இருக்க வேண்டும். வி ஷுட் நாட் கிரிட்டிசைஸ் ஈச் அதர். ஒருத்தரை ஒருத்தர் அவதூறு சொல்லிக்க கூடாது. as Vaishnavas, because there is a fault in everyone. ஸோ இப்பதான் நான் சொன்னேன், எல்லாரிடத்திலுமே நாம் எல்லாருமே தவறு இழைப்பவர்கள் தான். இந்த உலோகத்துல எதுவுமே பர்ஃபெக்ட் கிடையாது, எதையுமே பர்ஃபெக்டா படைக்கவும் முடியாது இல்லையா? சோ இந்த லோகமே 3 குணங்களால் ஆனது. அப்படி இருக்கும்போது இதுல எது நம்ம உண்மையாகவும் எல்லாரையும் ஒருபோல நம்மளால படைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒவ்வொருத்தருடைய குணாதிசயம், அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு, அவருடைய பெண்ணின் உணர்வுகளுக்கு ஏற்றவாறு நாம் இந்த லோகத்துல பிறவி எடுக்கின்றோம். சோ அவரவர்களுடைய புரிதலுக்கு ஏற்றவாறு அவருடைய செயல்பாடுகள் அமைய பெறுகிறார்கள். அதற்கேற்றவாறு அவங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளும் அமைய பெறுகின்றன. அவ்வாறு இருக்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் என்பது இங்கே எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். அதை நாம கண்டிப்பாக மனசுல புரிஞ்சுக்கணும். சோ அதனால அடுத்தவர்களிடத்துல பர்ஃபெக்ட்னஸ் நம்ம என்னைக்குமே எதிர்பார்க்க கூடாது. ஐ எம் ரைட், யூ ஆர் ராங் அப்படிங்கிற அந்த வாதமே நம்ம வைக்க கூடாது, அது தவறு. So best thing is to be above, speak on ourselves, and then if we see discrepancies and make suggestions, the others will automatically respect and take action to rectify the matters. இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒரு தவறு என்று இழைத்தால் நம்ம கிட்ட என்ன நடந்தது அப்படின்றது, எதனால் இந்த தவறு இழைக்கப்பட்டது, ஸோ இதற்கு மூல காரணம் நாம எந்த விதத்துல காரணம் ஆயிருக்கும்ன்றத ஃபர்ஸ்ட் நாம நம்மளுடைய தவறுகளை பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் நம்மளை நாம திருத்திக் கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கலி நம்மளை சுத்தி இருந்தவங்க செய்த தவறுகளும் திருத்தப்படும். அவர்களும் நம்மளை பார்த்து மாற்றத்தை பெறுவார்கள். அண்ட் தே ரெஸ்பெக்ட். இது பிரபுபாதர் ஒரு லெட்டர்ல எழுதியிருக்கார். அக்செப்டிங் கரெக்ஷன், அதாவது பிரபுபாதருக்கே அக்செப்ட் நாலேஜ் ஈவன் ஃப்ரம் லோ பார்ன் பர்சன். அதாவது கீழான நிலையில இருப்பவர்கள் கூட சொன்னா கூட, ஒரு நியோஃபைட் டிவோட்டி நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா, அவங்க இன்னைக்குதான் வந்தாங்க, இன்னைக்கு நான் எத்தனை 3 வருஷம் 4 வருஷமா இருக்கு, எனக்கு அவன் அட்வைஸ் பண்ணானே அப்படின்னு நாம நினைக்க கூடாது. எஸ், ஸ்டில் நாம எல்லாமே நிறைய அவங்களோட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்தா கூட சில சமயத்துல நாமளும் மறதியின் காரணமாகவோ இல்லை தெரியாமலோ நாம தவறு இழைப்போம். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த தவறை நாம அவர் சுட்டி காட்டு, ஏன்னா நாமளே உபதேசம் செஞ்சிருப்போம் இல்லையா? சோ அந்த உபதேசம் செய்ததை அவங்க முழுமையாக அதே விதத்துல எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு புரிஞ்ச அந்த சில இதை மட்டுமே நமக்கு திருப்பி அவங்க சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் பொழுது அவர்களை நாம தவறலாக நினைக்க கூடாது. One would accept nectar even from the poison and gold even from the filthy place. இல்லையா? One should accept knowledge from a low born person also. இந்த சேற்றில் எவ்வாறு செந்தாமரை பிறக்கின்றதோ அதே மாதிரிதான் நம்ம ஒரு அமிர்தம் போன்ற இதுலயும் விஷம் இருக்கும் இல்ல, சாரி, விஷத்திலயும் ஒரு பாட் அமிர்தம் இருந்தா அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் வேணும். சேற்றிலே இருந்தா கூட தங்கம் தான், அதனுடைய மதிப்பு என்றைக்குமே குறையாது. அது போலதான் ஒரு லோயர் லெவல்ல பிறந்திருந்தா கூட அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல அமிர்தம் போன்றும் தங்கம் போன்றும் ஒரு விலை மதிப்பு உள்ள ஒரு வார்த்தையாக இருந்தால் அதை அந்த அட்வைஸை நாம கண்டிப்பா எடுத்துக்கொள்ளணும். இதுதான் இது சாணக்கியருடைய கருத்து. இது நம்ம ஸ்ரீலா பிரபுபாதா அதை அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை இங்க சொல்றார். ஒரு முறை இது சாருசாமி அவர்கள் சொல்லியிருக்கார். In spite of being the word ஆச்சாரியா, ஸ்ரீலா பிரபுபாதா was very humble. அவர் தான் ஃபவுண்டர் ஆச்சாரியா, ஆனா ரொம்பவுமே அடக்கத்தோடு இருக்கக்கூடியவர். ஒன்ஸ் இன் ஆம்ஸ்டர்டாம், அதாவது ஃபாரின்ல இருக்கும் பொழுது when பிரபுபாதா was about to give initiation, அதாவது யாருக்கோ தீட்சை கொடுக்கன்னு இருக்காரு.
the devotees had not organized things properly. ஒரு தீட்சை வழங்கணும்னாக்கா அதற்கான ப்ராசஸ் எல்லாமே ரெடியா, ஹோமகுண்டம் இதெல்லாமே செய்வாங்க. ஸோ அது எல்லாமே வந்து அந்த மிஸ்டேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அடியிலுமே வந்து தவறுகள் தான். பிரபுபாதா வாஸ் கெட்டிங் இன்க்ரீஸ்லிங் அனாய்ட். ஸோ ஒரு ப்ராசஸ் வந்து செய்யும்போது அதை கரெக்டா இந்த சாதன பக்தி இவ்வாறு கரெக்டா செல்லலைன்னா அப்ப கண்டிப்பா கோவம் வரும் இல்லையா, ஒரு ஆச்சாரியாக்கு கோவம் வருது. அண்ட் when he saw the sacrificial altar had no fruits on it. இப்போ வந்து அல்டர்னாக்கா இது டீட்டிஸ், ஸோ விக்கிரகங்கள். ஸோ அந்த இடத்துல இருந்த விக்கிரகங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எதுவுமே வந்து அர்ப்பணிக்கல, உணவு எதுவுமே படைக்கப்படவில்லை. ஸோ அது பார்த்து இன்னும் அவருக்கு வந்து டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிடுது. ஒன் டிவோட்டி உள்ள போயிட்டு என்ன பண்ண, டிவோட்டி வந்து கிச்சன்ல போயிட்டு கட் சம் ஃப்ரூட்ஸ் அண்ட் கேவ் த ஃப்ரூட் டு ஷீலா பிரபுபாதா. அதாவது பழம் இருந்ததை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு பிரபுபாதர்கிட்ட கொடுத்தாங்க. பிரபுபாதா காட் ஸ்டில் மோர் அப்செட். அவருக்கு இன்னும் வந்து அவருக்கு அப்செட் ஆயிட்டார். அப்புறமா பிகாஸ் சச் ஃப்ரூட்ஸ் ஆர் சப்போஸ் டு பி அன்கட். சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ண மாட்டோம் இல்லையா. ஸோ ஆப்பிள் இருக்குன்னா நம்ம அப்படியே வச்சிருவோம், பனானான்னா அப்படியே தான் வைப்போம் இல்லையா. அதே ஒரு பெரிய பப்பாயா இருந்தா கட் பண்ணி தான் வைப்போம். ஸோ அது மாதிரி வி ஹாவ் டு, இப்போ ஒரு போமோகிரானேட் இருக்கு, இந்த மாதுளம் பழம், அதை மாதுளம் பழமாவே வச்சிருவோம் நம்ம. அந்த மாதிரி இப்போ பப்பாயா அதே மாதிரி வந்து வாட்டர் மெலன்லாம் நம்ம எடுத்துட்டு போயிட்டு அப்படியே வைக்க மாட்டோம் இல்லையா. சில இடத்துல கோயில்ல வந்து வைக்கலாம், ஆனா வீட்டுல நம்மளால வைக்க முடியாது, கட் பண்ணி கூட நம்ம வைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை. காட் ஸ்டில் மோர் அப்செட். மேபி அந்த அக்கேஷனுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படியே தட்டு நிறைய வைக்க வேண்டியதா இருக்கும். ஸோ அந்த டிவோட்டி வந்து மேபி இந்த பிகினிங் டிவோட்டியா இருக்கலாம், அவருக்கு தெரியல. அவர் என்ன பண்ணார், ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டார். ஆக்சுவலி a hippie who used to come to the temple regularly was present and he had noticed that. அதாவது பாத்தீங்கன்னா பக்தி பாதையில எதுவுமே இல்ல, ஞானம் இல்லை, ஆனா எப்ப பாரு கோயிலுக்கு வரக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை பார்த்துட்டே இருந்தார். So when someone becomes upset, the devotees would tell that person, why you not chant Hare Krishna. யாராவது அப்செட் ஆயிட்டு இருந்தாக்கா அதுக்கு அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் சொல்லுவாங்கன்னா, நீங்க ஏன் மகாமந்திர ஜபத்தை செய்யக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாங்களாம். இதை அந்த ஹிப்பி வந்து எப்பவுமே கேட்டுட்டே இருப்பார் போல இருக்கு. ஸோ அப்போ அதை பார்த்துட்டு பிரபுபாதா அவருக்கும் வந்து அந்த அதாவது மனசு ரொம்ப சஞ்சலம், இந்த மாதிரியான சூழ்நிலை அவருக்கு இரிட்டேஷன் ஆயிடுறது. அதனால பார்த்துட்டு டோல்டு பிரபுபாதர்கிட்ட போய் சொன்னாராம். அந்த நியோஃபைட் டிவோட்டி போய் சொல்லியிருக்காரு, எப்பவுமே பக்தன் கூட கிடையாது, ஜஸ்ட் இஸ் கம்மிங் அண்ட் கோயிங் டு டெம்பிள். அவர் சொன்னாராம், ஒய் டோன்ட் யூ சாண்ட் ஹரே கிருஷ்ணா. அவருக்கு யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, அதை போய் டைரக்டா பிரபுபாதர்கிட்டே சொல்லிட்டார். பிரபுபாதா குவைட்லி டுக் ஹிஸ் பீட் பேக் அண்ட் ஸ்டார்டட் டு சாண்ட். ஸோ அதாவது அவருடைய கோபம் அந்த நிலை, ஏன்னா அப்செட் ஆகும்போது நமக்கு அதாவது என்ன நடக்கணுமோ அந்த விதமாக அந்த ப்ராசஸ் நடக்கலன்னா கண்டிப்பா நமக்கு வருத்தம் வரும். ஸோ மனசு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாத அந்த பக்குவ நிலைக்கு சென்றும் பொழுது கோபமும் கூட வரலாம். அப்படி மனசு அந்த நிலைக்கு போகும்போது, ஒருநிலைப்படுத்த முடியாத நிலைக்கு போகும்பொழுது கண்டிப்பா நம்ம வந்து நம்ம ஃபேஸ்ல வந்து அந்த ரியாக்ஷன் தெரிஞ்சிடும். அதை பார்த்துட்டு தான் அந்த டிவோட்டி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ உடனே வந்து இவரும் பேக் எடுத்துட்டு, எஸ் தட் இஸ் த ஒன்லி திங். ஏன்னா நாம 10 பேருக்கு சொல்லியிருப்போம் ஏன் மகாமந்திர ஜபத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஒரு ப்ராப்ளம் வரும்போது எடுத்து மகாமந்திர ஜபத்தை செய்தால் நமக்கு மனசு வந்து அந்த அதுல இருந்து ரிலாக்ஸா இருக்கக்கூடிய அந்த மைண்ட் நமக்கு கிடைக்க பெறுகின்றோம் இல்லையா. ஸோ இல்லைன்னா அந்த வருத்தம், குழப்பம் இது எல்லாத்தோடையுமே நம்ம உழந்துட்டே இருப்போம், ஆங்ஸைட்டி இதெல்லாம் நமக்கு வந்துடும். அதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா சாண்டிங் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம ப்ரீச்சிங்ல எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்போம். அந்த ப்ரீச்சிங்கே வந்து அவன் பக்தனற்ற நிலையில இருந்தாலுமே அவன் ஒரு முறை கேட்ட அந்த வார்த்தையை வந்து திருப்பி எடுத்து ஒரு ஆச்சாரிக்கே சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு சென்றான். அதனால இப்ப அவன் வந்து ஒரு பக்தியில அவன் கீழ்நிலையாக இருந்தாலும் அவனை வந்து நாம தவறுதலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கு எக்ஸாம்பிள் அவரே பிரபுபாதாவே வந்து அந்த ரோல் மாடல் ஆயிட்டார் ஆக்சுவலி. ஸோ இது எல்லாமே இது கிளாஸ் ரூம் பிஹேவியர் எட்டிகேட்ஸ். அதாவது வி ஷுட் பி பிரசன்ட் ஃபார் த என்டையர் கோர்ஸ். ஒரு கோர்ஸ் ஜாயின் ஆனானாக்கா கடைசி வரைக்கும் அந்த கோர்ஸ்ல நம்ம கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும். அடுத்து வி ஷுட் ரைஸ் ஹேண்ட்ஸ் டு கண்ட்ரிபியூட். நம்ம ஏதாவது சொல்லணும்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணி நம்ம வந்து கண்டிப்பா செயல்படணும். ஸோ வி ஷுட் ரெஃப்ரைன் ஃப்ரம் சைட் கான்வர்சேஷன்ஸ். அதாவது கிளாஸ் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது டீச்சர் வந்து சொல்லி கொடுக்கும்பொழுது பக்கத்துல உட்காந்து பேசக்கூடாது, பக்கத்துல இருக்கிறவங்களோட பேசக்கூடாது. வி ஷுட் ஃபோக்கஸ் ஆன் வாட் டீச்சர் இஸ் டெல்லிங் இல்லையா. டீச்சர் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வந்து கேட்டுக்கொள்ளணும். வி ரெஃப்ரைன் ஃப்ரம் மேக்கிங் அ ரிசீவ் மொபைல் ஃபோன்ஸ் டியூரிங் கிளாஸ். ஸோ அங்கே டீச்சர் எடுத்துட்டு இருப்பாங்க, ஃபோன் வந்து இங்கே ரிசீவ் பண்றது அது தவறான ஒன்று செயல். வி வில் அப்சர்வ் கான்ஃபிடென்ட்லி வித்தின் அண்ட் வித்அவுட் த கிளாஸ் ரூம். ஸோ அந்த கிளாஸ் ரூம்குள்ளேயே என்ன அது வந்து கான்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்கோ அதை மெயின்டைன் பண்ணணும். வெளியிலயும் அதே தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். வி ரெஸ்பெக்ட் த ரைட் ஆஃப் இண்டிவிஜுவல் இல்லையா.
to withdraw and without stating reasons from the exercise which makes them feel unduly uncomfortable. அவங்களுக்கு ஒருத்தருக்கு முடியல அப்படின்னும் பொழுது அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேண்டும். அவருக்கு அந்த ஃப்ரீடம் நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். we will confront issues or behavior, not people. அதாவது ஒருத்தரை நம்ம கண்டம் பண்ணக்கூடாது. அவர் செய்த செயலை வேண்டும் என்றால் அந்த செயலை பற்றி தான் நம்ம சொல்லணும் வழிய அவர் இப்படி செய்தான்னு சொல்லக்கூடாது. இந்த செயல் இப்படி செய்ததால் இப்படி ஆனதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனா we should not go and he is a bad person நம்ம என்னைக்குமே ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. actions are bad, not the person அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். we will honor any agreement. we will each honor any agreement reached. அதாவது நம்ம வந்து எப்பவுமே we should have that அடுத்தவர்களை வந்து மரியாதை கொள்ளுதல் இல்லையா. so we should always honor each other. so அது ரொம்ப முக்கியம். so அதே மாதிரி ஹரே கிருஷ்ணான்னு சொல்லும்போது நாமளும் வந்து ஹரே கிருஷ்ணான்னு சொல்றோம் இல்லையா. எக்ஸாம்பிள் இது ஆக்சுவலி. ஸோ இதோட இந்த பக்தி சதாச்சாருடைய இந்த கிளாஸ் ஹேண்ட்புக் ரீடிங் வந்து முடிஞ்சது. அடுத்த வாரத்துல இருந்து 5 PM கிளாஸ்ல யார் இருந்தீங்களோ நீங்க 5 PM கிளாஸ் தாரணி மாதாஜி எடுப்பாங்க. இஃப் யூ வாண்ட் டு கோ தேர் ஒன்லி நீங்க அங்கேயும் இதே தான் டாபிக் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீக் நாமளும் வந்து இந்த தசாவதாரத்தினுடைய இதுல இருந்து நம்ம பார்ப்போம் ஆக்சுவலி. ஸோ வாஞ்ச கல்ப தாருபியஷ கிருப சிந்துபிய ஏவச்ச பதித்தனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.